Karihal Magic Show. வேற எல்லாம் போயிருங்க அவ்வளோதான். வேற எல்லாம் போய் நான் மட்டும்தான் சார். நான் அப்ராடு டைம் பேர் நேட்டி அப் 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 எவ்வளோ பக்கமாக வராங்க சார். செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் பார்க். இந்த பேர்ட்ஸ் பார்க் எங்கே இருக்குன்னா வத்தலக்குண்டில் இருக்கிற ஈடன் கார்டனில் அமைஞ்சிருக்கு. இது இங்கே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு 200 ரூபாயும் சில்ட்ரன்ஸ்க்கு 100 ரூபாயும் கலெக்ட் பண்ணுறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வெல்கம். போங்க போங்க, நீங்கள் சார் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கேன் சார். சார் நம்ம ஜீப்ரா டீம்ங்கிற யூடியூப் சேனல்லேருந்து வந்துருக்கோம். ஆமாம், ஜீப்ரா யூடியூப் தான். இதில் ஆக்சுவலாக அந்த எக்ஸாட்டிக் பார்க்குங்கிறது வர வழியில் பார்த்தோம் நாங்கள் அந்த பேர்ட்ஸோட. உங்கள்கிட்ட என்ன சிறப்பு சார்? இது எவ்வளோ நாளாக இருக்குது? உங்கள் பேர்? ஆக்சுவலாக வந்து என் பேர் வந்து ஜான் சார். ஆக்சுவலாக நான் இங்கே மேனேஜராக இருக்கேன். பட் இதில் எனக்கு லைன் இல்லைங்க. சரி. சார் வந்து எனக்கு கொஞ்சம் க்ளோஸ். சரி. அவர் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சரி சரி. பட் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப உங்களுக்கு தெரிஞ்சது. இப்போ வந்து இங்கே என்ன தெரியுங்களா சார், 500 பேர்ட்ஸ். சரி. 500 பேர்ட்ஸ் வந்து 14 வெரைட்டிஸ் வந்து இங்கே இருக்கு. சரி. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஓப்பனாக விட்டுருக்கு. சரி. இந்த மக்கள்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரேருங்க. இவங்க கூட மிங்கிள் ஆக மாட்டாங்க. ஒரு சேலஞ்சுக்காக சார் வந்து இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். சரி சரி. அதனால ஃப்ரீயாக விட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு பயங்கர இன்ட்ரெஸ்டிங். சரி சரி சரி. அதனால மக்கள் வந்து ஓப்பனாக விட்டுருக்காங்க. இப்போ ஆஸ்திரேலியா, தென் குவைத், அந்த மாதிரி அப்ராடு, மலேசியா, சிங்கப்பூர்ல தான் இந்த ஓப்பனாக விட்டுருக்காங்க. சரி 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 சரி. இது ஒரு சேலஞ்சுக்காக விட்டாருங்க. சரி. பிஸ்னஸ்க்குன்னு கிடையாது, சேலஞ்சுக்காக விட்டாரு. பட் பிஸ்னஸாக இப்போ ஆகிட்டு இருக்கு. ஓகே ஓகே. ஸோ டோட்டலாக வந்து ஒரு 14 வெரைட்டிஸ். இது வந்து மக்கள் வந்து கோல்டன் ப்ளூ. சரி. லாரிகிட்ஸ்ல வந்து 3 டைப்ஸ் இருக்குதுங்க. சரி. ரெயின்போ லாரிகிட்ஸ், ஓகே, தென் வந்து ரெட் லாரிகிட்ஸ், ஜஸ்கி லாரிகிட்ஸ் இருக்கு. சரி சரி சரி. அது இல்லாமல் எக்ஸ்லேட்டர்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று க்ரீன், ரெட் இருக்கு. ஓகே. காக்டைல்ஸ் இருக்குங்க. சரி. பிரின்சஸ் இருக்குங்க, லவ் பேர்ட்ஸ் இருக்குங்க, சன்கனூர், மேக்ஸிமம் சன்கனூர் தான் அதிகமாக இருக்குங்க. சரி. அது இல்லாமல் டைமண்ட் ஹவுஸ் இருக்குங்க, கோல்டன் பர்சன்ட், எல்லாமே அதர் கண்ட்ரிங்க. சரி சரி. காக்டைல்ஸ், இந்த லவ் பேர்ட்ஸ், அந்த பிரின்சஸ் மட்டும் நம்ம இந்தியாவில். ஓகே. அதெல்லாம் நல்லா வந்து இம்போர்ட் பண்ணாப்ல. ஓகே ரைட்டு. அதை உள்ள ஒன் பை ஒன்றா பார்க்கலாமா? என்ன இவங்க வந்து ஆஸ்திரேலியா பூர்வீகம்லாம். இது வந்து 6 months 7 month பேபிஸுங்க. ஓகே. பட் இன்னும் ஹேண்ட் ஃபீடு தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் கடிக்கலாம் தெரியாதுங்க. சரி சரி. ஆனால் கொஞ்சம் புதுசாக வந்தோம்னா நர்வஸ் ஆகிடுவாங்க, டென்ஷன் ஆவாங்க. வார்மாக இருக்கிறதுனால எல்லாம் டல்லாக இருக்கு. ஓகே. நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்குங்க. சரி சரி. பாருங்க, பேபி கடிக்க தெரியாது, ஹேண்ட் ஃபீட்டு தான் பண்ணிட்டு கிடச்சிருவோம். நீங்கள் கை வச்சுட்டீங்க சரி. இது இப்போ வந்து பிஸ்னஸ் ஆகிட்டு முதல்ல இந்த டிமாண்ட் இல்லாத இப்போ எல்லாம் பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுனால ரேட் பயங்கர இருக்கு. இது ஓப்பன் ஆகி இப்போ 1 month ஆகும். ரீசெண்டாக தான் ஜூலை 13th தான். ஜூலை 13th தான் ஓப்பன் பண்ணுங்க. அதெல்லாம் ட்ரைனிங் ஒரு 8 months பக்கம் ஃபுல்லாக ட்ரைனிங்கில் தான் இருந்துச்சு. சரி சரி. அதான் கொஞ்சம் அவனுங்க ஆனால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் முடிச்சிட்டிங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சு அப்புறம் தான் 1 month கழிச்சு தான் ஓப்பன் பண்ணணும். இவங்க வரணுங்களே. ஓகே. ரொம்ப நீங்களாம் ரொம்ப டயர்டாக இருக்கு. அவங்களும் கை வச்சா உடனே கடிக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லைங்க. பாருங்க எவ்வளோ பக்கமாக அது ட்ரெயின் பண்ணணும். இல்லை, இப்போ இது கடிச்சுன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். இந்த முக்கியமான ஆள் பிடிச்சிருக்காப்புல. இல்லை இல்லை, அவரை கடிக்காதுங்க சார். அவர் ஏற்கனவே இந்த ஸ்டாஃபாக இருக்கிறதுனால அவர் கடிக்காது. அதுக்கு தெரியும் சார் யார் அது கிடைக்கணும். நீங்கள் தூக்கி பாருங்க, உங்களுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு கிடைச்சிடறேன் சொல்லிட்டீங்களா? சும்மா கை வச்சு பாருங்க, சாம்பிள் மட்டும் பார்க்கலாம். ஒன்றும் இல்லை சார், ஃபிங்கர் மட்டும் துண்டாகும். அது கடிச்சுனா வேறு ஒன்றும் ஆகாது. அதை நாங்கள் ஒட்ட வச்சு கொடுத்துருவோம். அந்த இது இருக்குல்ல, இருக்கு, அது கையில் வாங்குறது தான் பயமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்கள் கையை எப்படி வைங்க, நீங்கள் பிளேட்டை வாங்குங்க, மைக் கொடுத்துறாங்க, அவங்க எடுத்துக்கு உள்ளே போட்டுருவாங்க. போட்டுறாங்களா? இது புதுசாக ஒரு ஸ்டெப் அப் ஸ்டெப் அப் ஸ்டெப் அப். எப்படி சார் இறங்குதுங்களா? நெயில் நல்லா இறங்குதுங்களா? இவரு லோக்கலுங்க, இவங்களும் லோக்கலு. இவங்க நிலக்கோட்டை. நான் மட்டும்தான் சார். நான் அப்ராடு டைம் பேர் நேட்டி. அப் அப் அப்
எவ்வளோ பக்கமாக வராங்க பார்த்தீங்களா சார்? அப் கடிக்கிறேன்னு டார்கெட் பண்ணிச்சுன்னா இல்லை அவங்கள நம்ம எப்படி மூவ் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான். குழந்தை பேபிஸுங்க நீங்கள் டெரராக மூவ் பண்ணி பாருங்கள், கடிக்க வாங்க. அதுங்களா அன்பாக மூவ் பண்ணால் அன்பாக வருவாங்க. கரெக்டாக கடிக்கும். அப் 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 ஓகே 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 ஓகே. அந்த கால் கிடைக்கும் வந்து வேண்டாம் சார். சரி சரி ஓகேடா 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 ஓகே ஓகே ஓகே. இந்த இடத்துல மாட்டிடுச்சு, இல்லாட்டினா ஏறி முன்னாடி அந்த பேலன்ஸ்க்காக அது மேலே கால் கண் இமெயில் அதை ஒன்று வச்சுட்டு தேங்க்யூ தேங்க்யூ. காக்டெயில் காக்டெயில் மேலே அப்படியே வியூ பார்க்கலாம்ல? யா சார் ஹலோ. இன்கேஸ் கூட்டம் வந்துச்சுன்னா இந்த இதெல்லாம் மிரள்றதுக்கான வாய்ப்பு இருக்கேன். கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரீமாக இருந்துச்சுன்னா வராது, கிட்ட வராது. ஏன்னா ஒரு சைடு அலைஞ்சிக்கிட்டே இருக்கும், அப்படிதானே ஒரு ஓரமாக ஒரு மாதிரி இதாகி போயிடும். செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கு. சார் அது சரி. வித்தியாசமான பேராலும் இருக்கு. ஆமாம், நான் இது போயிருந்தேன், அங்கே இதே பேர் தான் போட்டிருந்தேன். நிறைய பேர் வளர்க்குறாங்க. நம்ம பெங்களூர் இது போயிருந்தாங்க, மைசூர் போயிருந்தாங்க. அங்கேயும் நிறைய இருக்கான பக்கத்தில் வர அழகாக நல்லா வருது. பக்கத்தில் மஞ்சள் கலரோட இருக்கு. இதை நான் அங்கேருந்து பார்க்கலையே வர மாதிரி நின்றுச்சு மச்சான். இதை கூப்பிடு. ஹாய். இப்போ பாரு, நீங்கள் இதில் வாங்க சாப்பாடு. வந்து புள்ளினங்கால்லாம் நல்லா வளர்த்துருக்காங்க. அதில் வரும் அப்படி இல்லை. பக்ஷியா? பக்ஷி ராஜா ரெக்க இருக்கு மச்சான். இது எத்தனை நாளைக்கு? 10-15 வந்துச்சு. அப்படியே இறக்கி கொண்டு வா. 5 நிமிஷம் கூப்பிட்றேன். இன்னொரு நாள் வாங்க. கூப்பிட்றேன். உங்கள் ஜோடி வேணாலும் இல்லை வா. சரி பக்கத்தில் கொண்டு வா. இல்லை கையில் ஏறிச்சு, இது வந்து கையில் ஏறுமோ? கீழே போடுது. கை பழம் இல்லாமல் சாப்பிடாதீமா ப்ளீஸ். அந்த ரெட்டு காட்டு மச்சான். ரெட்டு அப்படியே வையா, அது இறங்கும். இதுவா கீழே இறக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த க்ரீன் கலர் காமிச்சியா? ஒரு கால் வைக்கிது, ஒரு கால் கை அது கை கடிக்கப்பட்டது மச்சான். இங்கே ஏறுறது கடிக்குது இது. கடிக்கான். இது பிடிக்க நீங்கள் கடிக்குதுங்க. கரிகாலன் மேஜிக் ஷோ. கிளிகள்லாம் என்னோட நண்பர்கள். வந்துச்சு. இந்த அடுத்து வருது பாரு, அது ரெண்டும் பாரு காட்டுப்புறா மாதிரி இருந்துக்கிட்டு.
கரிகாலன் மேஜிக் ஷோ கரிகாலன் ரெடியாக இருங்க அவர் கரிகாலன் வந்து அதான் இந்த பறவைலாம் எவ்வளோ நாளாக வளர்க்குறிய? இந்த பறவைகள் எல்லாம் ஒரு 10 வருஷமாக வளர்க்குற சாப்பாடு கொடுக்க முடியல பட்டியாக 10 வருஷமாக வளர்க்குறேன் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்னால. இப்போ பாருங்கள் இவ்வளோ பேர் நிற்கிறோம், பக்கத்தில் ஜாவல் இருக்காப்புல வரல. இப்போ நம்மகிட்ட பாருங்கள் எவ்வளோ பறவை பறவைகளுக்கு பிடித்தமாக 10 வருஷமாக வளர்க்குறேன். அவங்க எவ்வளோ வருஷம் அது எவ்வளோ வருஷம் எல்லாம் இந்த மாதிரி வந்தீங்கண்டா அழகாக இந்த மாதிரி பறவைகளுக்கு உணவு கொடுத்து இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. இப்போ ஒரு தடவை கொடைக்கானல் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப க்ளோஸாக நம்ம எல்லா பறவையும் பார்க்கலாம். நாங்கள் இந்த பேர்ட்ஸ் பார்க்கில் ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணோம். பறவைகளோட நேராக அதுக்கு உணவு கொடுத்து பரிமாறி அதோடையே நாங்கள் இருந்தது ஒரு புதிய அனுபவமாக இருந்துச்சு. நீங்களும் வெத்தலைக்குண்டு வந்தீங்கன்னா இங்கே கண்டிப்பாக போய் பாருங்கள். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. தேங்க்யூ.